பிரைஸ் தி லார்ட். இன்றைய வாக்குத்தத்த வசனம் ஏசாயா 31 அதிகாரம் 6 வசனம். இஸ்ரவேல் புத்திரரே, நீங்கள் முற்றிலும் விட்டு விலகினவரிடத்தில் திரும்புங்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் அனைவரும் பொய்யான விக்கிரகங்களை பற்றி கொள்ளாமல் நமக்கு எல்லாவற்றையும் தந்து நம்மை கிருபையாய் வழிநடத்துகின்ற நம் மகா பரிசுத்தம் உள்ள சேனைகளின் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவையே பற்றி கொண்டு தீமைக்கும் பாவத்திற்கும் விலகி நம் பாவங்களை உணர்ந்து அவரிடத்தில் திரும்பி அவருடைய பிரியமான பிள்ளைகளாய் அவருக்கு கீழ்ப்படிந்து நடந்து அவருக்கு நன்றியோடு இருந்து சாட்சியாய் வாழ்ந்து அவருடைய மகா பரிசுத்தமுள்ள நாமம் மகிமைப்படும்படி நடந்து கொள்வோமாக. அப்பொழுது அவர் நம்முடன் இருந்து நம்மை என்றென்றைக்கும் எல்லாவற்றிலும் எல்லா சூழ்நிலையிலும் ஆசீர்வாதமான வாழ்வை நமக்கு தந்து கிருபையாய் பாதுகாத்து வழிநடத்துவார். தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.